ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் செல்ஃபோன் பேட்டரியெலாம் உப்பி இருக்கும், ஸ்பாலோன் பேட்டரின்னு வாங்க. அந்த உப்பின பேட்டரிலாம் எப்படி அதுக்குள்ளே ஏர் போனால்தான் அது உப்பும். அது எப்படி நம்ம ரிப்பேர் பண்ணுறது, சால்வ் பண்ணுறது, அந்த உப்பந்த அது பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தேவையான ஃபஸ்ட்டு ஒரு நைஃப், நல்லா ஷார்ப்பாக இருக்கணும், மொனை மட்டும் அந்தமாதிரி நைஃபு பிளேடு என்ன எடுத்துக்கோங்க. ஒரு சிசர் ஆர் பிளேடு எதனா அந்த கத்தி கூட இந்த வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு டேப், ஏதோ ஒரு டேப், நல்லா ஸ்ட்ராங்கான டேப், வாட்டர் டேப்பாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போது பேட்டரி ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், வார்னிங். இது உங்களால் நல்லா தெரிஞ்சு கற்றுக்கின்னு கொஞ்சம் பண்ணுங்கள், இல்லைனா ஜஸ்ட் ஒரு டெக்னிக்கல் இது கற்றுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நாலேஜுக்காக பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த மேலே இருக்கிற பேப்பரை நம்ம ரிமூவ் பண்ணோம். அதுக்கு நமக்கு ஷார்ப்பாக என்ன திங்ஸ் வேணும். உங்கள் நைஃப் எடுத்து அந்த முனையை, பேப்பர் தான் அது, கிழியாமல் அந்த முனையை மட்டும் லேசாக மேக்கப் பிச்சு விட்டு விஸ்துருங்க. கிழிச்சிங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும். ஏன்னா நம்ம ரிட்டன் எல்லாம் முடிச்சுட்டு ரிட்டன் நம்ம ஒட்டுவோம் நம்ம இந்த பேப்பர் மேலே. அதனால் நேக்காக கிழிங்க. எப்படி கிழிக்கிறேன் பார்த்து அந்தமாதிரி கிழிச்சிக்கோங்க. அதேமாதிரி டைப் கிழிக்கணும். பொறுமையாக பண்ணுங்கள் இந்த வேலையை மட்டும். எப்போவுமே அவசரமே இல்லாமல் பண்ணணும் இந்த பேட்ரி விஷயம். ஏன்னா லித்தியம் அயான்லாம் ஈஸியாக வெடிக்கும், நெருப்பில் தெரியும் லித்தியம் அயான். அதனால தான் இது ரிஸ்க். இந்தமாரி பேட்ரிஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா என்ன வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் கூடிய சீட்டில் அந்தமாரி நான் வீடியோ போடுறேன். பேட்ரி பற்றி, லித்தியம் அயான் பேட்ரி பற்றியோ இல்லை பேட்ரிஸ் பற்றி ஜென்ரலாக தெரிஞ்சுக்கணும். இப்போ பாருங்கள், இப்போது அந்த பேட்டரியில் அந்த பேட்டரி சென்டரில் நீங்கள் ஒரு ஹோல் போடணும், ஓட்டை. அந்த ஓட்டை நைஃப் வச்சு தான் நீங்கள் போடணும். மற்ற எந்த பொருளும் யூஸ் பண்ணாலும் நைஃப் சென்டராக, அதுவும் லைட்டாக ஹோல் மேலோட்டமாக. நீங்கள் ரொம்ப டீப்பாக போனீங்கன்னா அதுக்குள்ளேருந்து ஒரு லிக்விடுமே வரும், லித்தியம் அயான். அந்த லிக்விடு வெளில வரும், ஆசிட் மாரி அது. அதனால் டீப்பாக போகக்கூடாது. நீங்கள் லைட்டாக பண்ணுறப்போ ஒரு ஏர் வரும் வெளில, சின்ன அந்த சவுண்டு. அந்த ஏர் வந்துச்சுன்னா ஓகே, டன். உங்கள் பேட்ரி பர்ஃபெக்டாக நீங்கள் ஓட்டப்பட்டு முடிச்சிட்டிங்க, ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னே சொல்லலாம். அந்த பேட் லைட்டாக காற்று வந்துச்சுன்னா முடிஞ்சிச்சு, ஓகே. இப்போது அந்த லைட்டாக காற்று வந்துச்சு. நான் இப்போது நீங்கள் அந்த காற்று வந்தோடனே அந்த பேட்டரியை சுற்றி நல்லா அழுத்தி விடுங்க, ப்ரெஸ் பண்ணி அமுக்குங்க. ஏன்னா அந்த பேட்ரி மிஞ்சி காற்றுங்கன்னா அந்த கூட எல்லாம் வெளில வரும் ஓட்ட வழியாக. அமுக்கிட்டிங்கன்னா இப்போ பேட்ரி ஃப்ளாட் ஆகிடுச்சு. அது நல்லா தெரியுதா உங்களுக்கே பார்த்தா? என் கையில் வேறு எந்த பேட்டரியும் இல்லை. நான் குண்டா நிறைய பண்ணிட்டேன், டெஸ்ட் பண்ணி தான் இந்த வீடியோ போடுறேன். அதனால எனக்கு லைட்டாக குண்டா, அதாவது உப்பன பேட்டரி தான் இது. சாரி ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம அந்த பிரிச்சோம் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி சாரி டேப் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு டேப் சிசரு. அதுக்கு முன்னாடி உங்கள் கையில் எக்ஸ்ட்ரா சேஃப்டிக்காக உங்கள் கையில் ஃபெவிக்விக் எதனா இருந்துச்சுன்னா அந்த ஓட்டை சுற்றி சரௌண்டிங் ஃபெவிக்விக் அப்ளை பண்ணிட்டு லைட்டாக இந்த டேப்பை பாதி பிரித்து அது மேலே போட்டு அந்த ஓட்டையை விட்டுருங்க. அப்படி ஃபெவிக்விக் இல்லைன்னா டேப்பை போட்டு நல்லா அழுத்தி விட்டுருங்க. என் கையில் ஃபெவிக்விக் இல்லை, நான் அதனால் அப்படியே ஒட்டிடுறேன். இது பாருங்கள், எப்படி ஒட்டுறேன்னு பாருங்கள். டேப் ஒரு பக்கம் ஒட்டிட்டு ஐட்டின்னே வரும், அப்போ தான் ஏர் உள்ள சரிசமமாக உட்காரும். இப்போ பாருங்கள், ஒட்டிட்டேன். இப்போது அந்த பக்கம் நான் தேய்ச்சிட்டு அப்படியே ஐத்துறேன், ஐட்டின்னே வரணும். அந்தமாரி தான் பண்ணோம். நீங்கள் பார்த்தீங்களா? சும்மா நான் ஒரு கோடு மாரி நான் போட்டோன்னா நல்லா உட்காரும் டேப்பு, அந்தமாரி. இப்போ முடிஞ்சிச்சு. இப்போது நம்ம அந்த பேப்பர் டீக் போட்டிங்க பார்த்தீங்களா, அந்த பேப்பர் கவர் மேலே கவர், அதை நீங்கள் ஒட்டணும். டைரெக்ஷன் பார்த்து ஒட்டுங்க. தப்பாக விட்டால் எந்த பிரச்சனையும் கிடையாது. சும்மா டைரெக்ஷன் பார்த்தீங்கன்னா பழையபடி அழகாக வரும். இன்னொன்று சொல்லிடுறேன், முக்கியமாக இந்தமாரி பேட்டரி நீங்கள் இது பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் பேட்டரியில் 0% சார்ஜ் இருக்கணும். சுத்தமாக சார்ஜே இருக்கக்கூடாது. ட்ரை பண்ணிட்டு பண்ணுங்கள். இந்தமாரி சார்ஜிங்காக நீங்கள் சப்போஸ் டீப்பாக போய் அந்த லிக்விட் வந்துச்சுன்னா ஆபத்து. அதனால் 0% சார்ஜில் இருக்கிற பேட்டரியாக எடுத்து பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸு உங்களுக்கு வேணும்னா, டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் தமிழில் வேணும்னா மறக்காமல் நம்ம டெக் பரத் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. பெல் பட்டன் அழுத்திடுங்க பக்கத்தில். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வேறு வரும். அப்போ தான் நீங்கள் வந்தோடனே நீங்கள் என்ன அப்லோட் வீடியோஸ் பண்ணோடனே பார்க்கலாம்.
நம்ம சேனலில் வந்து எனக்கு நான் கம்பெனிலாம் இப்போ தந்துட்டுனால இந்த லாக்டவுனில் நான் ஒர்க் போக வேண்டிய இருக்கிறதுனால நான் சண்டே ஒரு வீடியோ போடுறேன். முடிஞ்சால் அப்பப்போ 2 வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஆனால் கண்டிப்பாக சண்டே நல்ல இம்பார்ட்டண்டான வீடியோஸ் வரும். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன மாரி வீடியோஸ் வேணும் இப்போத்துலேருந்தே கமெண்ட் பண்ணுங்கள். நான் எந்த கமெண்ட்டு யார் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணீங்க, எந்த வீடியோ நல்லா இருக்குது தேவைப்படுறது எந்த முக்கியமான வீடியோ, அந்த வீடியோவை நான் அடுத்த சண்டே நான் போட்டுருவேன். கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எதனா டவுட்டுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோவை ஃபார் மோட்டிவேஷன்.